குந்தி தேவி வந்து சூரியனால கருவுற்றாங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த காலத்துல அந்த குந்தி தேவியால ஒரு சூரியன் மூலமா கருவுறும் போது இல்ல சூரியன் மூலியமா கருவுறல குந்தி தேவி. முனிவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு எப்பெல்லாம் உனக்கு தேவைப்படுதோ அந்த 5 கல் கொடுக்குறாரு அவரு. அந்த கல்லை வந்து நீ எப்போ எந்த இதுவை நினச்சி இது பண்ணுறியோ அது பழிக்கணும் போது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே சூரியனை நினச்சி அந்த குடத்தில் போட்டுறாங்க. போட்டதால கர்ப்பம் தரிச்சாங்க. கர்ப்பம் தரிச்சு அப்படி வந்து அந்த கல்லால தானே தவிர கிரகத்தால இல்லை. இப்போ இந்த காலகட்டத்துல நிறைய பெண்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கு இல்லையா? அதனால கேட்க வந்த அந்த மாதிரி எதனா வைத்தியம் இருக்கா? இந்த காலத்துல குழந்தை இல்லாததுக்கு பல காரணங்களுக்கு ஒரு காரணம் சொல்ல முடியாது. அது நம்ம பேசவும் கூடாது. சில விஷயங்களை பகிரங்கமாக மீடியாவில் பேசும்போது தவறாக போயிடும். அது ஆனால் உண்மை, ஆனால் உண்மையை பேச முடியாது. அது மாதிரி சூழ்நிலைகள் வரும். புராணத்துங்களில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமைப்பு அமைச்சு அதுக்காக அதை வச்சாங்க. அந்த கல்களை போடும்போது 5 பஞ்சபூதங்களால் ஏற்பட்டது தான் அது. அதனால தான் திரௌபதி வந்து முன்பிறவியில் கண்ணன்கிட்ட கேட்குறா, எனக்கு வந்து 5 விதமான திறமை இருக்கிறவன் தான் எனக்கு கணவனாக வரணும், சாதாரண ஒரு மனிதன் எனக்கு கணவனாக வரக்கூடாது அப்படின்னு முன்பிறவியில் பாஞ்சாலி கேட்குறா கண்ணன்கிட்ட. அப்போ தான் சொல்கிறாரு, முன்பிறவியில் கேட்ட வரத்தினுடைய அடிப்படையில் தான் உனக்கு அடுத்த பிறவியில் 5 கணவன்மார்கள் கிடைப்பாங்க அப்படின்னா 5 பஞ்சபூதத்துக்கு ஈக்குவலாக அந்த கணவன்மார்கள் கேட்டார். அது திரௌபதியினுடைய கேள்வி தானே தவிர அது கண்ணன் கடவுள்கிட்ட அந்த வரமே வாங்கின்னு வந்தது தான் அது. ஆனால் இந்த காலத்து பெண்கள் அந்த காலத்துலேயே திரௌபதி கூட குழந்தை இல்லாத இருந்தாங்கள்ல. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம மீடியாவில் பேசும்போது சில விஷயங்களெல்லாம் பேச முடியாது. பேசணும்னா அது விபரீதமாக மாறி போயிடும். உண்மை ஆனால் ஏற்றுக்காது உலகம், அதனால் ஏற்றுக்க முடியாது. இப்போ தான் பல வைத்தியங்கள் வந்துடுச்சு. ஏதோ டெஸ்ட் பேபி, அந்த பேபி, இந்த பேபின்னு என்னமோ பண்ணிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இளமையில் இருந்து அதுக்கு சரியான சத்துள்ள உணவு கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பெண்ணு மட்டும் இல்லை, ஆணும் அந்த மாதிரி ஆகும்போது அந்த விந்துக்கள் சேரும்போது அது சரியாக ஷூட் ஆகாததுனால இந்த குழந்தைகள் ஆகிப்போகுது. இதில் பல விதங்கள் இருக்குது. பெண்ணுனுடைய சுரோனியதம் ரொம்ப பவராக இருக்கும், ஆணுனுடைய விந்து பலவீனமாக இருக்கும். அப்போ இந்த சுரோனிதமாக விந்தம் சேரும்போது இதுக்கு ஈக்குவலாக இருந்தால் தான் இது சேர்த்துக்கும். இது சேராத போது அந்த கர்ப்பம் தரிக்காம போகுது. அதே நேரத்தில் ஆணுனுடைய விந்து பவராக இருக்கும், பெண்ணுனுடைய சுரோனிதம் பலவீனமாக இருக்கும். அதனால் சேராமல் போகும்போது குழந்தை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்கள் இதில் உருவாயிடும். ஆனால் எப்படி இருந்தாலும் இதில் நம்ம இது பண்ண வேண்டியது, இந்த கணவன் மனைவி உறவு வந்து இந்த குழந்தை இல்லாதவங்க இந்த மென்சஸ் பீரியடு முடிஞ்ச 4ஆவது நாள் பண்ணணும். அப்படி பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு அது கை கொடுக்கும். இல்லைன்னா அது கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. வைத்தியத்து மூலியமாக தான் பார்த்துக்கணும். அதனால் ஆதியில் ஒரு கல் போட்டாங்க, எனக்கும் கல் போட்டால் வருமானா வராது. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ காட்டில் வந்து 5 பிள்ளைங்களை வச்சுக்கின்னு கணவன் இறந்து போய் காட்டிலேயே வளர்த்தாங்க குந்தி தேவி. நம்ம வீட்லேயே இருக்க மாட்டேன்றமே ஒழுங்காக, வீட்லேயே அராஜகம்லாம் பண்ணுக்கிறோம், காட்டில் எங்கே போய் வாழறது? அதனால் அவங்களுடைய நிலைகள் வேறு, நம்மளுடைய நிலைகள் வேறு. அதை ஏற்றுக்கவே முடியாது இந்த காலத்துக்கு. அது ஒரு கற்பனை கதை. சரியா? அது ஒரு உலக மக்களுக்கு எப்படி வாழணும். ஆனால் அது உண்மையாக நிகழ்ந்த நிகழ்வுகள் தானே. அதில் வந்துமா எல்லா நிகழ்வும் உண்மை. இப்போ மத்திய சர்க்காரில் வந்து பீஷ்மர் விருதுன்னு வச்சுக்கிறான், ஆமாம், துரோணர் விருதுன்னு வச்சுக்கிறான், அர்ச்சனா விருதுன்னு வச்சுக்கிறான். இப்போ வந்துக்கிற பிஜேபி ஆட்சி அதனால் மகாபாரதம் அவங்க இந்துக்கள் வச்சுக்கினாங்கன்னா நியாயம் இருக்குது. அது இல்லை, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் வச்சாங்க. அப்போ இல்லாததை மத்தியில் வைக்க மாட்டோம், 1000 கேள்விகள் வந்துடும். ஆனால் அதெல்லாம் உண்மை. இதில் என்னன்னா ஒவ்வொரு கதையிலுமே அப்படி தான். பாதி கதை நிஜம், பாதி புனையப்பட்டது. அதை மிகைப்படுத்திக்கிறது. மிகைப்படுத்தும் போது தான் அது கற்பனைக்கு வருது. அதனால் பல பேருக்கு வந்து, ஏன்னா அந்த நிஜ கதையை இவ்வளோ தூரம் சொல்ல முடியாது. அப்போ அது கூட கற்பனைகள் சேர்க்கும் போது தான் அது இவ்வளோ தூரம் சொல்ல முடியுது. இது இவ்வளோ தூரம் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா உலகம் ஏற்றுக்க மாட்டேங்குது. கற்பனை கதை அது மொத்தமே கற்பனையில் ஒரு கதை எழுத முடியாது. இப்போ எழுத சொல்லுங்க பார்க்கலாம், யாராலையும் எழுத முடியாது. மகாபாரதம் மாதிரி ஒரு கதையை கதையாகவே இருக்கட்டும், யாராலையும் எழுத முடியாது. ராமாயணம் மாதிரி ஒரு கதையாகவே இருக்கட்டும், யாருமே எழுத முடியாது.
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேரறிவாளனுங்க எழுதுனது. அது பாதி வந்து நிஜம், பாதி வந்து புனையப்பட்டது. இப்போ ஒரு மனுஷங்கிறான், கொஞ்சம் நல்ல அறிவாளி தான், நல்ல அறிவாளின்னு சொல்லிட்டு போகலாம். இந்த அறிவாளிக்கு இன்னும் உலகத்தில் இருக்கிற அறிவாளியெல்லாம் அது புனை பேர் சேர்ப்பாங்க, அவர் மாதிரி இவர் மாதிரி அவருன்ட்டு. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்கினது தான் அது. பாதி நடந்த கதை தான். சரிங்கய்யா. அப்புறம் சாமி, இந்த சனிக்கிழமை யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா ஒரு பழமொழி சொன்னாங்க, சனிப்புணம் துணை தேடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி. இந்த மாதிரி என்னோட இதில், அதாவது என்னோட தந்தையார் இறந்தப்போ வந்து என் நண்பர் வந்து அந்த இறுதிச் சடங்குக்கு வந்திருந்தார். சரி. வந்திருந்துட்டு அவர் எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு போனாக்க குளித்து விட்டு செல்வது வழக்கமாக இருந்தது இல்லையா? அதனால வந்து அவர் குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டாங்குழியில் வந்து குளிச்சிருக்காங்க. சரி. இவ்வளவு நல்ல நீச்சல் தெரிஞ்சவன். சரி. திடீர்னு வந்து அவனுக்கு ஏதோ ஒரு உள்ளே பிடிச்சி இழுத்தது மாதிரி இருந்தது, அவன் இறந்துட்டான். இப்போ என்னோட வாழ்க்கையில் கூட அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. சரி. அதனால இந்த மாதிரி வந்து சனிப்பணம் துணை தேடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையானது தானா? அவர் குளிக்க போனவரை தானே அது தேடணும், வீட்டில் இருக்கிறவங்கள தேட வேண்டியது தானே. அதுக்கு ஒரு துணை வேணும்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறத ஒன்று கொண்டு போக வேண்டியது தானே. கூட எங்கேயோ வந்து சாவுக்கு வந்தவர் ஏன் கொள்ளணும்? இதெல்லாம் வந்து காரணங்களை காட்டிக்கினுக்கிற விஷயம், நிஜம் அது இல்லை. சரி. இப்போ நம்ம வீட்டாண்ட ஒரு பையன் இந்த திருவள்ளூர் கோயிலாண்ட ஒரு கல்யாணத்துக்கு வந்தான். அந்த கல்யாணம் முடிஞ்சது, எல்லாரும் அந்த குளத்தில், திருவள்ளூர் குளத்தில் குளிச்சாங்க. ஆனால் ஒருத்தனை மட்டும் காணோம். அவன் பேர் குப்பன், கண்டக்டர் வேலை செய்திருந்தான். அவனை காணோம். அப்புறமா எல்லாரும் ஜனங்கள்லாம் சேர்ந்து கத்தி தேடும் போது உள்ளே போய் சேத்துல சொருவிக்கினுக்கிறோம். கல்யாணத்துக்கு வந்தவங்க கடைசியில் பொணமாக வரும். இப்போ இது எது துணை தேடிச்சு? இது மனுஷனுடைய பிரம்மை. இப்போ ஒரு சாவுக்கு போய் ஒரு வண்டியில் போகிறாங்க. இது நம்ம எத்தனை பேர் இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். அவங்க ஒரு சாவுக்கு போயிட்டு வராங்க, ஒரு வண்டியில் ஒரு 15 பேர் வராங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த 15 பேர் சாவறான். அப்போ இது எப்படி துணை தேடிச்சுன்னு சொல்லுவீங்க? இதையெல்லாம் மனுஷனுங்க ஆதியில் பயம்புறுத்தி வச்சுட்டான். நிஜம் அது இல்லை. நீ செத்தா உன்னோட சரி, நான் செத்தா என்னோட சரி. இதில் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் சாக போகிறான் ஒரு மனுஷன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடும். அவனுடைய விழிப்பு நிலை போயிடும். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, எவனா கத்துறானா பார்த்தீங்களா? கத்தவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த விழிப்பு நிலை போயிடுச்சு. அது என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. அங்கே ஒரு மாதிரி ஒரு மயக்க நிலை. ஆமாம், ஒரு மயக்க நிலைக்கு போயிடும். அப்போ அந்த ஆக்சிடென்ட்ல அவன் செத்து போனதே தெரியாது, சத்தமாக கேட்காது. தூக்கு போட்டு போகிறான், அவன் எதுனா கத்தி பார்த்துக்கிறீங்களே, எங்கன்னா கத்தவே முடியாது. ஏன்னா கத்துறது சத்தம் வர்றது தொண்டையில், அவன் கயிறை போட்டு தொண்டையில் இருக்கணும்னு சத்தமே இருக்காது. ஆனால் சாகத்துக்கு 5 நிமிஷம் முன்னாடியே அவனுக்கு மயக்க நிலை வந்துடும். அதே மாதிரி கொளுத்திப்பான், எழுந்து நடந்து வருவான் ரோட்டில், கத்த மாட்டான். ஒரு சும்மா சிகரெட்டு நெருப்பு பட்டு போச்சுன்னா துடிச்சு போயிடுறான், உடம்பே எரிஞ்சுக்கிட்டு நடந்து வரான் ரோட்டில். ஏன்? அந்த மயக்க நிலைக்கு போயிட்டான். மனிதனுடைய மரணத்துக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு முன்னே அவனுக்கு என்ன நடக்க போகுது இந்த உலகத்துலன்னு தெரியாது. அந்த நிலையில் போகும்போது அவன் மரணமும் தெரியாது. அதனால் இது துணை தேடுது. வேலைக்கிழமை செத்தா துணை போகக்கூடாதா? செவ்வாய்க்கிழமை செத்தா துணை போக, இந்த ஜனங்க பயம்புறுத்தி வைக்கிறது. ஆனால் நிஜம் அதில் எத்தனையோ பேர் எத்தனையோ ஆயிரம் சனிக்கிழமை சாவறான். ஆமாம் ஆமாம். எல்லாருமா செத்துன்னு கூட ஒருத்தனை 2 பொண்ணாவை தூக்கின்னு போகிறாங்க. அதில் ஒரு கோழி கட்டி விடுறாங்கல்ல ஐயா. கோழி கட்டுறது வந்து எதுக்குன்னா, அந்த சனிக்கிழமை செத்தா செவ்வாய்க்கிழமை செத்தா கோழி கட்டி விடுவாங்க. ஏன்னா இதை இப்போ சொன்னீங்கல்ல, 2 பணம் தொண்ணை தேடு, அது ஒரு பணம் கோழி. சரி சரி, ஒரு உயிர். ஆமாம், ஒரு ஒன்றா போத இன்னொன்று யாருன்னா கொண்டு பிடிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால ஒரு கோழியை கொண்டு விட்டோன்னு ஒரு கோழியை கட்டி தொங்க விட்டுன்னு போவோம். அது கொயான்னு சுடுகாட்டு வரையும் கத்தின்னு போவோம். இந்த பயம்தான் அது. ஆனால் உனக்கு சனிக்கிழமை செத்தா துணை தேடும், சாவு போயிடும். முஸ்லீமுக்கு செத்தா அவன் கட்டுறது இல்லையே, கிறிஸ்தவனுக்கு செத்தா அவன் கட்டுறது இல்லையே. ஏன்னா ஒரு மனிதன் நான் இறக்க போகிறேன்னா அது என்னோட நான் போய் வீட்டில் இருக்கிறவங்களாம் போய் தேட மாட்டேன். இது என்னன்னா மக்கள் முன்னாடி அறியாமை.
அறியாமல் காலத்தில் இருந்ததால் இந்த மாதிரிலாம் ஒரு பயம்புத்தி அவங்கள ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பயம்புத்தி வச்சுட்டாங்களே தவிர நிஜம் வந்து அது என்றைக்கு செத்தாலும் கிழமையில் ஒரு பையனுங்கிட்ட அவன் செத்தவன் தான். அதனால் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் ஈடுபடாதீங்க. நீங்கள் நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கட்டும்.